ஹரிதூஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரப்போற வீடியோஸ் தெரிஞ்சுக்க மறக்காம பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க. ஹரிதூஸ் கிச்சனில் உளுந்து உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது குழந்தைங்க ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஸ்கூல்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆக போகிறதுனால நம்ம இதை செய்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டெய்லி ஸ்நாக்ஸ் பாக்ஸில் ஒவ்வொரு உருண்டை கொடுத்து விடலாம். அதுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உளுத்தம்பருப்பு 200 கிராம், வெல்லம் 200 கிராம், ஏலக்காய் பொடி 1/4 டீஸ்பூன், நெய் உருக்குனது ஒரு 50 கிராம். பேனை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதில் உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கிறேன். இப்போது உளுத்தம்பருப்பை எண்ணெய் எதுவும் சேர்க்காம பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இதை நான் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் நல்லா பொடி பண்ணிக்கணும். நைஸாக இருக்கணும் பொடி. இந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி எடுத்த நெய்யை நல்லா உருக்கி கை பொறுக்கிற சூடு இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். வெல்லத்தை நல்லா கட்டி இல்லாமல் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மிக்சியில் கூட போட்டு நல்லா கட்டி இல்லாமல் பொடி பண்ணிக்கோங்க. இந்த உளுத்தம்பருப்பு மாவில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு அந்த ஏலக்காய் பொடி மாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்க வெல்லத்தையும் சேர்த்துக்கிறேன். வெல்லத்தில் கட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த வெல்லம் மாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து உருக்கி வச்சுருக்க நெய்யில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இன்னும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றியிருக்கேன். உங்களுக்கு மாவு நல்லா ஃபுல்லாக நெய் படணும். அதே மாதிரி உருட்டுறப்போ கீழே உதிராமல் இருக்கிற அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மாவு கொட்டலை, நல்லா நெய்யோடு சேர்ந்து உருண்டை பிடிக்க முடியுது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6 டேபிள் ஸ்பூன் ப்ளஸ் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ஸோ உருண்டைகள் செய்ய ஆரம்பிச்சாச்சு. இதே மாதிரி மீதி இருக்க மாவையும் நான் உருண்டைகள் ஆக்கிக்கிறேன். சத்தான உளுந்து உருண்டையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் பல சுவையான ரெசிபிக்கு என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.